அன்பான கடகராசி நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது சார்வரி வருடம் கடகராசி நண்பர்களுக்கு ராசி பலன்கள் எவ்வாறு உள்ளது, பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அனைவரிடத்திலும் அன்பும் கற்பனை திறனும் நிறைந்து காணப்படும் கடகராசி நண்பர்களே, உங்களது கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது சந்திரனும் கேதுவும் ஒரே தளத்தில் சஞ்சரிக்கின்றனர். களத்திர தளத்தில் செவ்வாய், குரு, சனியும் இணைந்திருக்க, பாக்கிய தளத்தில் புதனும், தொழில் தளத்தில் சூரியனும், லாப தளத்தில் சுக்கிரனும் இருப்பதால் மிக பெரும் பொருளாதார வளர்ச்சி அடைவீர்கள். அயன சயன போக தளத்தில் ராகுவும் அமர்ந்து ராசி பலன்களுக்கு உண்டான பலன்களை அளிக்கிறார்கள். அவ்வாறு பார்க்கும் பொழுது கடகராசி நண்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையும் சுபிச்சமும் உண்டாகும். தனவரவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். மனதிற்கு பிடித்த பொன் நகைகளை நீங்கள் வாங்கி குவிப்பீர்கள். புதிய வாகனம் மற்றும் மனை வாங்குவது தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றமும் அனுகூலமான பலன்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் எண்ணிய காரியங்கள் சில போராட்டங்களுக்கு பின்பு நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலம் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். தம்பதியினரிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் தோன்றிக் கொண்டே இருந்தாலும் மறைந்துவிடும். சில தம்பதியினருக்கு இதுநாள் வரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்று கூடுவார்கள். விவாகரத்து ரத்தாகி குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேருவார்கள். மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகளும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான சூழல்கள் உண்டாகும். பெற்றோர்களின் அரவணைப்பும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலும் மேன்மையான சூழலை உருவாக்கும். போட்டிகளில் ஈடுபடும் போது சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அரசு சார்ந்த உதவிகளை எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டாலும் சில நேரங்கள் அவர்களால் மனக்கசப்புகளும் ஏற்படலாம். ஆகையால் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். எந்த ஒரு செயலிலும் துரிதமாகவும் வேகத்துடன் செயல்படுவீர்கள். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துவது நல்லது. உற்றார் உறவினர்களிடம் புரிதல் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் வழியில் அனுகூலமான பலன்களும் தொழிற்சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகளும் ஏற்படும். சுய தொழில் புரிவர்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் மற்றும் பெரியோர்களின் வழிகாட்டுதல் நன்மையை தரும். பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழலும் பணி உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகளின் மூலம் பொருள் லாபம் அடைவீர்கள். எதிர்பாராத சில அலைச்சல்களின் மூலம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். சக ஊழியர்களின் பகைமையை மறந்து நட்புடன் செயல்படுவது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளும் அதனை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமையும். தனிப்பட்ட முறையில் எதிர்பார்த்திருந்த கடன் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை தொழிலில் எதிர்பார்த்த லாபகரமான சூழல் உருவாகும். சிலருக்கோ தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகள் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஆலோசனைகள் மற்றும் அவர்களது ஆதரவினால் தனலாபம் அடைவீர்கள். வேலையாட்களிடம் கோபத்தை விடுத்து சில சலுகைகளை அறிவித்து வேலையை வாங்குவதன் மூலம் முன்னேற்றமான சூழலை உருவாக்க முடியும். பணத்தினை அள்ளவும் முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை கட்சி சார்ந்த துறையில் பெயரும் செல்வாக்கும் அதிகரிக்கும். பொன்னான காலமாக இந்த காலம் அமையும். சமவயது மக்களின் மூலம் ஆதரவான சூழல் உண்டாகும். முயற்சிக்கு உண்டான பலன்களை சில போராட்டங்களுக்கு பின்பே அடைய இயலும். தொண்டர்கள் மற்றும் சக ஊழியர்களின் இடையே ஆதரவான சூழல் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைத்தாலும் அதற்கான செலவுகளும் சேர்ந்தே வரும். ஆசைகளை குறித்து நிதானத்துடன் செயல்பட்டால் திட்டமிட்ட இலக்கை அடைந்து வெற்றி காண்பீர்கள். விவசாயிகளை பொறுத்தவரை விவசாயிகள் எதிர்பார்த்த பயிர் விளைச்சலும் லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் ஆதரவான சூழல் ஏற்படும். பூக்கள், பழங்கள் மற்றும் அலங்கார பொருட்களின் மூலம் லாபம் மேம்படும். கடன்களை குறைப்பதற்கான நண்பர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். வரப்பு சார்ந்த பிரச்சனைகளால் தேவையற்ற செலவுகள் உண்டாகும். சில வரப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சென்றாலும் அவை உங்கள் மீது பழி சுமத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கலைஞர்களை பொறுத்தவரை முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். புதுவிதமான பயணங்களும் அனுபவங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். சங்கீத துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். போட்டிகளில் அதிக ஈடுபட்டு மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். அறிமுகம் இல்லாத புதிய நபர்களின் பேச்சுக்களை நம்பி எதையும் செய்வதற்கு முன்னால் அதை பற்றி நன்கு சிந்தித்து செயல்படுவது உங்கள் மீதான நன்மதிப்பை அதிகப்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு உடல் சம்பந்தப்பட்ட சில வியாதிகள் வந்தாலும்
அவை விரைவில் குணமடையக்கூடிய வியாதிகளாகவே இருக்கும். சிலருக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட நோய்களும் கை கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருந்து வந்திருக்கும். இதனால் வரை இருந்து வந்த இப்பிரச்சனைகளுக்கு இந்த மாத இறுதிக்குள் தீர்வு கிடைத்துவிடும். மொத்தத்தில் இந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சார்வரி ஆண்டானது மிகவும் லாபகரமான ஆண்டாகவும் ஆரோக்கியம் நிறைந்த ஆண்டாகவும் இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.